தற்காத்து தற்கொண்டார் பேணி தகைச்சான்ற சொற்காத்து சோர்விலால் பெண். வணக்கம், இது உங்கள் கவிதூஸ் வலையொலி. இது என்னோட முதல் காணொலின்றதுனால இந்த அருமையான தலைப்புல இருந்தே ஆரம்பிக்கிறேன். ஈர்ப்பு விதி, இதை பற்றி தெரியாதவங்களே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இது எல்லாராலும் ஈர்க்கப்பட்டிருக்க ஒரு விஷயம்னே சொல்லலாம். அதனால தான் என்னவோ இதோட பேரே ஈர்ப்பு விதின்னு நினைக்கிறேன். ஈர்ப்பு விதினா என்ன, இதை முறையாக எப்படி பயிற்சி செய்கிறது, அதனால என்ன பயன் நமக்கு, இந்த அத்தனை கேள்விக்கும் பதில் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இந்த காணொலியில் இதை பற்றியெல்லாம் நம்ம பேச போகிறது இல்லை. என்னோட அனுபவத்தை மட்டுமே உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். நிறைய பேர் நினைக்கலாம், என்னோட அனுபவம் எப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு. ஈர்ப்பு விதி பற்றி எனக்கு எதுவுமே தெரியாத காலகட்டத்திலேயே இது எனக்கு இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக வேலை செஞ்சுருக்குன்னா உங்களுக்கும் நிச்சயமாக இது பயன்பெறும். அந்த நம்பிக்கையில் மட்டும்தான் இது என்னோட முதல் காணொலியாகவே உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். கற்றாழை, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை. இதை கேட்டு நிறைய பேர் சிரிக்கலாம், ஏன் என்ன கேலி கூட செய்யலாம். இந்த மூணுமே எனக்கு ஈர்ப்பு விதினா என்னன்னே தெரியாத காலகட்டத்தில் ஈர்ப்பு விதி மூலமாகவே கிடைச்சிது. புரியல, அந்த மாதம் எனக்கு கற்றாழைக்கான தேவை இருந்தது. கடைகளில் எங்கே தேடியும் எனக்கு கற்றாழை கிடைக்கவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இது என் வாழ்க்கையோட ஒரு அங்கம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அந்த வாரம் முழுக்க ஒவ்வொரு நாளும் இதையே நினச்சிட்டு இருந்தேன். எப்போ கிடைக்கும், எங்கே கிடைக்கும்னு எனக்குள்ளேயே கேட்டுட்டு இருந்தேன். அது என்னோட ஆள் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்படியே நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் எங்கேயாவது கிடைக்குமான்னு தேடி பார்க்கலான்னு கிளம்பிட்டேன். அப்படி நான் தேடி போகிற வழியில் அங்கே இருந்த வீடுகளில் எல்லாம் கற்றாழை செடியாகவே இருந்தது. அதே நேரத்தில் பழக்கமே இல்லாத வீடுகளில் கேட்குறதுக்கும் ரொம்பவே தயக்கமாக இருந்தது. சரி, நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது வீடுகளில் இருக்கான்னு தேடி போனேன். ஆனால் அங்கே யார் வீடுகள்லையும் கற்றாழை செடியே இல்லை. சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் போய் தேடி பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கே திரும்ப போயிடலான்னு நினச்சேன். அங்கே இருந்து ஒரு 10 அடி நடந்திருப்பேன். பயங்கர ஆச்சரியம். ஒரு பெரிய மாடி வீடு. அந்த வீட்டில் தொட்டியோட கற்றாழை செடியை கீழே தூக்கி போட்டிருந்தாங்க. அதில் ஒரு 4-5 கற்றாழை செடி இருக்கும். அதிலிருந்து எனக்கு தேவையான அளவு மட்டும் 2 கற்றாழை செடியை வீட்டுக்கு கொண்டு வந்து பயன்படுத்திக்கிட்டேன். மிச்சம் உள்ளதை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா என்ன மாதிரி இன்னும் யாருக்காவது அது தேவைப்படலாம் இல்லையா? அதே மாதிரி தான் முருங்கைக்கீரையும். நம்ப முடியல, எனக்கும் அப்படிதாங்க. ஒரு மாதம் வரை முருங்கைக்கீரை கடைகளில் கிடைக்கவே இல்லை. நீங்கள் நினைக்கலாம் முருங்கைக்கீரையாக கிடைக்கலன்னு. உண்மைதான், எப்பவும் கிடைக்கிற முருங்கைக்கீரை அப்போ எனக்கு கிடைக்கல. அது மட்டுமா, விலை இல்லாமல் தர கருவேப்பிலையை கூட காசுக்கு கேட்டு பார்த்துட்டேன். அதுக்கு அந்த கடைக்காரர் கருவேப்பிலையே ரொம்ப குறைவாக தான் இருக்குது, அது வர வாடிக்கையாளர்களுக்கு கொஞ்சம் கொடுக்க மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டாரு. காசு கொடுத்து வாங்க தயாராக இருந்தாலும் கருவேப்பிலை கிடைக்கல. ரொம்ப சுலபமாக கிடைக்கிற பொருட்களே கிடைக்கலன்னு நினைக்கும் போது தான் இன்னும் ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு மாதம் இதையே நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் ஒரு பெரிய கொத்து முருங்கைக்கீரையை எங்கள் அம்மா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதே வாரத்தில் இன்னொரு நாள் ஒரு பெரிய கொத்து கருவேப்பிலையையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நம்பவே முடியல, எனக்கு பயங்கர ஆச்சரியம். எங்கம்மா கிடைச்சதுன்னு கேட்டேன். நம்ம தெருமுனையில் இருக்கிற என்னோட தோழி வீட்டில் இருந்து கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. இந்த அனுபவத்துக்கு அப்புறம்தான் இதில் ஏதோ ஒன்று இருக்குன்னு எனக்கு புரிய வந்தது. அப்போ தான் என்னோட தேடலே ஆரம்பிச்சது. யத் பாவம் தத் பவதி. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய். இது நம்ம புத்தர் சொன்னது. நம்ம திருவள்ளுவரும் இதை ரொம்பவே அழகாக சொல்லியிருக்காரு. எண்ணிய எண்ணியாக எய்துப, எண்ணியார் திண்ணியர் ஆக பெறின். இந்த குறளுக்கான அர்த்தத்தை வெவ்வேறு தலைவர்கள் ரொம்பவே அழகாக சொல்லியிருக்காங்க. படிக்கிறேன், கேளுங்க. எண்ணியவர் எண்ணியபடியே செயலாற்றுவதில் உறுதி உடையவராக இருக்க பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். இன்னொருத்தர் சொல்றாரு, ஒன்றை செய்ய எண்ணியவர் அதை செய்து முடிப்பதற்கு ஏற்ற மன உறுதியை உடையவராக இருந்தால் அடைய நினைத்தவற்றை எல்லாம் அவர் எண்ணியபடியே அடைவார். இவர் எப்படி சொல்லியிருக்காருன்னு பாருங்க. எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள். ஆழமான கருத்துக்களை 2 வரி திருக்குறள்ல எவ்வளவு அருமையா சொல்லியிருக்காருல நம்ம திருவள்ளுவர். இதுதான் ஈர்ப்பு விதின்னு இதுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இது என்னன்னு தெரியாத காலகட்டத்திலேயே இது எனக்கு எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்குன்னு நினைக்கும் போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது.
ஏன் என்னோட வாழ்க்கையிலே நான் படித்தது எல்லாம் கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் சார்ந்த படிப்பு. ஆனால் எனக்கு முதல்ல கிடைச்ச வேலை பார்த்தீங்கன்னா சந்தைப்படுத்துதல்ல. ஒரு நிர்வாகியாக சேர்ந்தேன். அதுக்கப்புறம் அதுவே எனக்கு ரொம்ப பிடித்தமான வேலையாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னோட எண்ணம் முழுக்கவும் என்னோட படிப்படியான வளர்ச்சியை நோக்கி மட்டுமே இருந்தது. ஒரு நிர்வாகியாக ஆரம்பித்து பொது மேலாளர்ன்ற தலைமை பொறுப்பை குறுகிய நேரத்துக்குள்ளேயே என்னால் அடைய முடிஞ்சிருக்குன்னா இது அத்தனைக்குமே என்னோட எண்ணங்கள் மட்டுமே காரணமாக இருந்திருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஆச்சரியமும் அதிசயமும் என் வாழ்க்கையில் நடக்க இந்த ஈர்ப்பு விதி ஒரு பெரிய பங்காற்றியிருக்குன்னே சொல்லலாம். மொத்தத்தில் சொல்லணுன்னா, நம்ம நினைச்சது நடக்க, கேட்டது கிடைக்க, நம்ம எண்ணங்களை நேர்மறையாகவும் ரொம்ப ஆழமாகவும் நம்ம ஆழ் மனசில் விதைக்கணும். அப்படி விதையிடும்போது ஒவ்வொருவருக்கும் ஒரு அறுவடை நேரம்னு இருக்குது. அதாவது நம்ம நினைச்சது கைக்கு வந்து சேர்ற நாள். சில பேருக்கு ஒரு விதையை முளைக்கட்டி அது முளைக்கிற நேரம் போதும், ஒரு சில நாட்கள். இன்னொரு சில பேருக்கு ஒரு செடி வளர்கிற நேரம் போதும், ஒரு மாதமோ இல்லை ஒரு சில மாதங்களோ. இன்னும் சில பேருக்கு ஒரு மரம் வளர்கிற காலம் வரைக்கும் காத்திருக்கணும், ஒரு சில வருஷங்கள் கூட ஆகலாம். நம்ம தேவைகளை பொறுத்தே அது நம்மளை வந்து சேர்ற நேரமும் நிர்ணயிக்கப்படுது. இந்த நேரத்தை நிர்ணயிக்கிறது நம்ம கையில் மட்டும்தாங்க இருக்குது. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம எண்ணங்களுக்கு பலம் சேர்க்குறோமோ, அதாவது நல்ல எண்ணங்களுக்கு நேர்மறையாக நினைக்கிறோமோ, அவ்வளவு சீக்கிரம் அது நம்மளை வந்து சேரும். இன்னும் சொல்லணும்னா, நம்ம நினைக்கிற நேரத்துக்குள்ளேயே அது நம்மளை வந்து அடையும். ஒரு சிலருக்கு அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது அவங்கள தேடியே கைக்கு வரும். இன்னொரு சிலருக்கு அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது அவங்களே தேடி போய் அது அவங்க கைக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் தேவைகளை பொறுத்தே அது உங்களை தேடி வர்றதும் நீங்கள் அதை தேடி போகிறதும். இறுதியில் நம்ம நினைச்சது எப்படியும் நம்ம கைக்கே வந்து சேர்ந்துடும். அது வரைக்கும் நம்பிக்கையோடும் பொறுமையாகவும் காத்திருக்கணும். இன்னும் ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் பெண்களுக்கு இயற்கையிலே கூந்தலில் மனம் உண்டு என்பதுதான் எனது தீர்ப்புன்னு குளிர்மலை வாசனே சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.